வாங்க ரொம்பவே டேஸ்ட்டான சிக்கன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணி வச்சுருக்கணும். அதுக்கு பட்டை, 2 ஏலம், கிராம்பு, மிளகு, இஞ்சி, பூண்டு இது அவ்வளோத்தையும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது இதுக்கு கறிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் 1/2 கிலோ சிக்கன் சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்க பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குட்டி சைஸ் தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணது. இந்த கறிக்கு தேங்காய் பால் தான் மஸ்ட்டு. அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பேஸ்ட், மசாலா பேஸ்ட், கருவேப்பிலை, அடுத்தது தேசிக்காய். அடுப்பில் சட்டியை வச்சுட்டு சட்டி சூடானதுமே எண்ணெயை ஆட் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணணும். எண்ணெய் சூடானதுமே சின்ன சீரகம் ஆட் பண்ணணும். சின்ன சீரகம் நல்லா பொரிஞ்சதுமே வெங்காயம் ஆட் பண்ணணும். அதை நல்லா வதக்கி விட்டதும் கருவேப்பிலையை ஆட் பண்ணணும். தேவையான உப்பையும் கொஞ்சம் ஆட் பண்ணணும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் நல்லாவே வதக்கணும். அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற இஞ்சி பூண்டு மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். அதை நல்லா வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகும் வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இப்படி நல்லா வதங்கினதுமே தக்காளியை ஆட் பண்ணணும். தக்காளியை ஆட் பண்ணதும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை ஆட் பண்ணணும். சிக்கனை ஆட் பண்ணதுமே கொஞ்சம் நல்லா அந்த மசாலாவில் சிக்கன் சேர்கிற மாதிரி கிண்டி விடணும். உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலாவோட நல்லா கோட்டட் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பிறகு ஒரு 5 மினிட்ஸுக்கு சிக்கன் அந்த மசாலாவோட சேர்றதுக்கு விட்டுறணும். இப்போ நல்லா மசாலாவோட சிக்கன் செட் ஆனதும் குழம்பு மிளகாய் தூளை ஆட் பண்ணணும். அப்புறம் தேவையான அளவு தேங்காய் பாலை ஆட் பண்ணணும். உப்பும் டேஸ்ட் பார்த்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கும். இப்போ நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடினோம்னு சொன்னால் ஒரு 5 to 10 மினிட்ஸில் சிக்கன் நல்லாவே வெந்துடும். இப்போ கறி நல்லா கொதிக்குது. சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம புளிஞ்சு வச்சுருக்கிற ஒரு லெமன் ஆட் பண்ணலாம். இப்போ சுட சுட சிக்கன் கறி ரெடி. இது சுட சுட சோறோட இல்லை புட்டு, இடியப்பம், சப்பாத்தி அப்படின்னு சொல்லி எல்லா விதமான டிஷ்ஷோடையும் சேர்த்து சாப்பிடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.